ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோட அண்ணா அண்ணி வந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஒரு வேலை விஷயமா வந்திருக்காங்க. ஸோ ஒரு 2 டேஸ் நம்ம வீட்டில் தான் வந்து ஸ்டே பண்ண போகிறாங்க. ஸோ நாங்கள் எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், வாங்க வாங்க. அச்சு போடுறடே, அச்சு இங்கே போடுற, மேலே பாரு. ஹாய். ஸோ மார்னிங் வந்து ஒரு 11 o'clock போல் வந்திருந்தாங்க. ஒரு 1.5 hours வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ எல்லாருமே வந்து தூங்க போயிருக்காங்க. ஸோ மீன்வேல் நானும் ஜெகதீஷும் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி மெனு வந்து பார்த்திங்கன்னா சீ ஃபுட் தான் வந்து ஏதாச்சும் செய்யலான்னு சொல்லிட்டு ப்ரான் எடுத்துகிட்டு வந்துருந்தோம். ஸோ மோஸ்ட்லி அவங்க வந்து சிக்கன் மட்டன் தான் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே தான் சீ ஃபுட்ஸ் வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரான் தான் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ ப்ரான் வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த வெயின்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஸோ அந்த வேலை வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஜெகதீஷ் வந்து மஷ்ரூம் பிரியாணி வந்து செஞ்சுட்ருக்காங்க. அதுக்குள்ளே நான் இந்த ப்ரானை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ் வந்து எல்லாமே போட்டுட்டு இது கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சிட்டோன்னா லாஸ்ட்டாக குக் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ எக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ்வில் வந்து பாயில் பண்ண விட்டுட்டு மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஷ்ரூம் இதெல்லாமே நான் கட் பண்ணி கொடுக்க ஜெகதீஷ் வந்து பேரலாக சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ மஷ்ரூம் பிரியாணி தம் போட்டதுக்கப்புறம் எக்கு வந்து எப்போயுமே நாங்கள் ப்ளைனாக தான் வைப்போம். இன்றைக்கி ஜெகதீஷ் எதுவும் மசாலாஸ்லாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆனியன் எல்லாம் மசாலாஸ்லாம் போட்டு எக்கை வந்து சும்மா ஃப்ரை பண்ணி வச்சிட்ருக்காங்க. அதுவுமே டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. மஷ்ரூம் பிரியாணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் கொலைய விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கல் வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ லக்ஷிதாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப்பில் வந்து எந்திரிச்சாங்க. ஆனால் ஜெகதீஷ் வந்து எழுப்ப வேணாம், கொஞ்சம் நேரம் தூங்கட்டும்னு சொல்லி ஆட்டி விட்டுட்ருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மஷ்ரூம் பிரியாணி, அதுக்கப்புறம் எக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ப்ரான் மட்டும் வந்து டீப் ஃப்ரை கொஞ்சம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தவா ஃப்ரை வந்து கொஞ்சம் பண்ணிக்கிட்டோம். ஸோ யாருக்கு எது பிடிக்குதோ அது சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கான மெனு வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி, அதுக்கப்புறம் ப்ரான் வந்து டீப் ஃப்ரை பண்ணது, அதுக்கப்புறம் தவா ஃப்ரை பண்ணது, எக் ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்வீட் வச்சுருந்தேன். ஸோ நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் லக்ஷிதா வந்து எழுப்பி விட்டுட்டோம். ஸோ அவளுக்கு கர்ட் பிடிக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். ஃபுல் ஃபார்மில் இருக்க அச்சு நீ. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 5 o'clock போல் வந்து வெளியே கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி போனால் தான் உண்டு. நாளைக்கு வந்து அவங்களோட வேலை விஷயமா அவங்க வந்து வெளியே போகிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. ஸோ நாங்கள் வந்து பீச்சுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போது லக்ஷிதாக்கு வந்து தண்ணியில் விளையாடுறதும் பிடிக்கும், மண்ணில் விளையாடுறதும் பிடிக்கும். ஸோ அதனால் அவளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து பீச்சுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஈசிஆரில் இருக்க ப்ரைவேட் பீச்சுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போய்ட்டு லக்ஷிதா என்னென்னலாம் சேட்டை பண்ணுறான்றதை பாருங்கள். ஸோ பீச்சுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா மேடம் வந்து பயங்கர எக்ஸைட் ஆகிட்டாங்க. அவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. தாய் தாய் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை பார்த்து ஓடிட்டு இருந்தாங்க. அவங்க தண்ணியை வந்து தாயின்னு தான் சொல்லுவாங்க.
லக்ஷிதா வந்து பயங்கர ஆட்டம் தண்ணியில், அவளை கண்ட்ரோலே பண்ண முடியல எங்களால். கீழெல்லாம் விழுந்துட்டாங்க. தண்ணியில் ஃபுல்லாக நனைஞ்சி ட்ரெஸ்ஸு எல்லாம் தலை ஃபுல்லாக மண். இன்றைக்கின்னு பார்த்து வேறு ட்ரெஸ் கூட வந்து கொண்டு வரவே இல்லை நாங்கள். அதுக்கப்புறம் காரில் இருந்து ஒரு டவலை வச்சு சுற்றி விட்டுருக்கோம். ஸோ தண்ணியில் வந்து கீழே விழுந்த அதிர்ச்சியில் இதுக்கப்புறம் அவங்க தண்ணி பக்கம் திரும்பி கூட பார்க்கல. பயங்கரமாக வந்து மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். இது இல்லைன்னா என்ன பண்ணியிருந்திருப்போம், என்ன நம்ம கிளம்பியிருப்போம். அவ்வளோதான், நல்லா அடிச்சு போச்சு. போலாம் சளி ஊற்றுது பாரு மூக்கில். ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லா இருட்ட ஆரம்பிச்சிச்சு. நாங்களுமே வந்து கிளம்பிட்டோம். ஸோ ஒரு 2 hours தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. லக்ஷிதா பயங்கர ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுமே வந்து டின்னருக்கு வந்து குழிப்பணியாரம் சட்னி தான் வந்து செஞ்சுருந்தோம். ஸோ எல்லாமே பால்கனியில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இதுக்கப்புறம் லக்ஷிதா வந்து ஐஸ்கிரீம் வேணும்னு பயங்கரமாக அடம் பிடிச்சிட்டு இருந்ததுனால நாங்கள் எல்லாருமே ஒரு 9:30 போல் கிளம்பி சூப்பர் மார்க்கெட் போயிட்டு ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு ரிட்டன் வந்து போயிட்டுருக்கோம். சாக்கி வாங்கினியா? வேற என்ன வாங்கின? ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? சப்பு நல்லா இருக்கா? நல்லா இருக்காச்சு? சூப்பரா. கையை பார்த்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம். லக்ஷிதா 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு ஜானிஸ் பாப்பாலாம் பாடிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் சுற்றி ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு பொங்கல் அண்ட் சாம்பார் தான் வந்து செஞ்சுருந்தோம் பிரேக்ஃபாஸ்ட்டு. நல்லா சாப்பிட்டு லக்ஷிதா கூட வந்து விளையாடிக்கிட்டு இருக்கோம். பீச்சுக்கு போலாம் தாய்கிட்ட. போலாமா? மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெகதீஷ் வந்து சங்கரா மீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஃபிஷ் குழம்பு எதுவுமே செய்யலை, ஜஸ்ட்டு ஃப்ரைக்காக மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மார்னிங் பொங்கலுக்கு வச்ச சாம்பாரே வந்து இருந்துச்சு. அது கூட வந்து ஃபிஷ் ஃப்ரை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சாச்சு. சாப்பிடும் போது வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அண்ணாக்கு மட்டும் வந்து குக் பண்ணும் போதே அப்படியே சுட கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அண்ணா ஃபிஷ் வந்து வச்சு கொடுத்தேன். ஸோ எல்லாருமே வந்து பால்கனிலே வந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் வந்து வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. இதுக்கப்புறம் இவங்க வந்து ஈவினிங்காக வந்து ஒரு 3 o'clock போல் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ 2 நாள் ரொம்ப ஜாலியாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ கிளம்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பாய் அச்சு, பாய் பாய். சாக்கி வெச்சுக்கோ சொல்லு. சாக்கி டன் டன். அச்சு குட்டி பாய் கிஸ். பாய் அச்சு. பாய் சொல்லு அத்தைக்கு. அச்சு குட்டி பாய் சொல்லு. பாய் சொல்லு. பாய். ஸோ தட்ஸ் இட் கைஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.